கோல்டு காஃபுக்கு சூப்பரான ஹோம் ரெமெடி தான் இது. அதுக்கு 3 வெத்தலை எடுத்துக்கோங்க. விக்ஸோட பேபி ரப் எடுத்துக்கோங்க. எடுத்து வச்சிருந்த வெத்தலையில விக்ஸை நல்லா ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. இப்படி எடுத்ததுக்கப்புறம் அடுப்பு பற்ற வச்சு நம்ம எடுத்து வச்சிருந்த வெத்தலையை 2 சைடுமே நல்லா ஹீட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஹீட் பண்ணி எடுத்த வெத்தலையை பேபிஸோடைய நெஞ்சு பகுதியில், அதுக்கப்புறம் அவங்களுடைய நெத்தியில் இந்த மாதிரி வைக்கிறனால சளி நல்லா கரைஞ்சி சீக்கிரமாக சரியாகிறதுக்காக நிறையவே சான்ஸ் இருக்குது. இந்த ரெமெடி யாரெல்லாம் ஏற்கனவே யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, இது எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றத கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். மற்றவங்களும் தெரிஞ்சு கண்டிப்பாக அவங்க குழந்தைக்கு ட்ரை பண்ணுவாங்க. இது மாதிரி மோர் வீடியோவுக்கு மறக்காமல் என்னை ஃபாலோ பண்ணிக்கோங்க. டாடா பாய்.